என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆன்மீக சாய் சேனலில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஏகாதசி அன்னைக்கு நம்மளுடைய சாய் சச்சரிதம் படிக்கலாம். சாய் சச்சரிதம் இல்லாதவங்க சாய் சவண மஞ்சரியை படித்தா ரொம்ப நல்லது. சாய் சவண மஞ்சரியை தினமும் படிக்கலாம். தினமும் படிக்க முடியலன்னா வாரத்துக்கு ஒரு முறையாவது படிக்கலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு படிக்கலாம். வியாழக்கிழமை என்னால் படிக்க முடியல சாயிரனா ஏகாதசி அன்னைக்கு அதை படித்தா அவ்வளவு நன்மைகள் நாம் நினைத்தது நிறைவேறும். சாய்பாபா ஆசீர்வாதத்தால் தாஸ்கனு மகராஜ் அவர்களால் இயற்றப்பட்டது தான் இந்த சாய் சவண மஞ்சரி. கண்டிப்பாக சாய் சவண மஞ்சரியை படிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம தமிழ்லேயே இப்போ நிறைய மொழிபெயர்த்து இருக்கிறாங்க. தமிழ்லேயே நீங்கள் படிக்கிறது ரொம்ப ஈஸி. ஏன்னா நம்ம இந்த சமஸ்கிருதம் மராட்டியில் இருக்கிற இதை விட நாம் தமிழில் படித்தா இன்னும் நல்லது. மொழி தெரிஞ்சவங்க அதிலே நேராகவும் படித்தாலும் தவறில்லை. மொழி தெரியாதவர்கள் தமிழில் அவ்வளோ அழகாக மொழிபெயர்ப்பெடுத்துருக்குறாங்க. அதை நீங்கள் படிச்சுக்கினே இருந்தாவே போதும். அவ்வளோ இன்றைக்கி ஏகாதசி அன்னைக்கு அது முழுமையாக படித்து முடிச்சிட்டிங்கன்னா உண்மையில் அவ்வளவு நன்மை நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஒன்றில் அதிகபட்சமாக அதில் உங்களுக்கு 163 வாக்கியம் தான் இருக்கும். ஒரு வாக்கியமாக இருக்கும். 163 வாக்கியம் தான் அதிகபட்சமாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதை தினமும் படிக்கலாம் அல்லது வியாழக்கிழமை அன்றைக்கும் படிக்கலாம். ஏகாதசி அன்னைக்கு படிங்க. நீங்கள் வேண்டியதெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும் என்பதை சொல்லியிருக்கிறாரு சாய் பக்தர்கள். ஏகாதசி அன்று தினமும் படிக்க முடியாதவர்கள், வாரத்துக்கு ஒரு நாள் படிக்க முடியாதவர்கள் இதை படிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பாபாவோட அருளாசி கண்டிப்பாக கிடைக்கும். சாய் சவண மஞ்சரி வீட்டில் இருக்கிறது அவ்வளவு நல்லது. சாய்ராம். ஓம் சாய்ராம்.